ஷேர் மார்க்கெட்டில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது எப்படி? நாம் போட பணம் என்னமோ கொஞ்சோண்டு தான், ஆனால் பெரிய கணக்கில் லாபம் பார்க்குறது எப்படி? இது எல்லாத்துக்குமே ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. அந்த ட்ரிக் என்ன? நாம் ஷேர் மார்க்கெட்டில் காசு போடலாமா போடக்கூடாதா? ஷேர் மார்க்கெட் ஒரு சில பேர் தான் போடணுமா, இல்லை எல்லாரும் போடலாமா? அன்றாட கூலி இல்லை டெய்லி விவசாயம் பண்ணுறவங்க இவங்க எல்லாருமே ஷேர் மார்க்கெட்டில் போடலாமா அப்படின்றத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அந்த யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அனைவருக்கும் தமிழ் வணக்கம் மக்களே. நாம் இந்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட்டில் எப்படி நிறையா காசு சம்பாதிக்கிறது, கொஞ்சோண்டு முதலீடு பெரிய லாபம் எப்படி பார்க்குறது அப்படின்ற விஷயம் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஏய் குட்டி கதையா, சரி சொல்லு அப்படின்னீங்கன்னா உண்மையிலே இந்த கதை ஒரு முக்கியமான கதை தான். இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிற கருத்து புரியும். இப்போ நம்மளுக்கு சிக்கன் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல நாட்டுக்கோழி வளர்கிறதுக்கு 100லேருந்து 120 நாள் ஆகும். ஆனால் இதே ஒரு போந்தா கோழி வளரணும் அப்படின்னா இப்போலாம் வெறும் 35லேருந்து 45 நாளுக்குள்ளே ஒரு போந்தா கோழி வளர்ந்து போகுது. இப்போது நமக்கு சிக்கன் நம்ம சீக்கிரமாக சாப்பிடணும், அப்படியே அவசரமாக சிக்கன் சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்ட்டு நம்ம நாட்டுக்கோழிக்கு போகாமல் போந்தா கோழி வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அதனால் வர சைடு எஃபெக்ட் நிறையா சைடு எஃபெக்ட் இருக்குது. அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாள் நமக்கு போதாது. இதே நாம் கொஞ்சம் பொறுத்து வெயிட் பண்ணி ஒரு 100 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி ஒரு நாட்டுக்கோழியை வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு நன்மையும் நிறையா இருக்குது. நன்மை விடு நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே எந்த ஒரு முதலீடோ இல்லை எந்த ஒரு சம்பாத்தியமும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே காசு இப்பயே போட்டு இப்பயே நமக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசு வந்துடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது வராது. இன்கேஸ் வரணும் அப்படின்னா நாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ட்ரிக் மூலயமா பண்ணணும். ஆனால் அந்த ட்ரிக்குமே எல்லா டைமும் சக்ஸஸ் ஆகுமா? இப்போ நம்ம இன்கேஸ் இப்போ நம்ம கேம்பிளிங் பண்ணுறோம், அந்த கேம்பிளிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக காசு போட்டு நிறையா காசு ஏர்ன் பண்ணலாம். ஆனால் நமக்கு அந்த கேம்பிளிங் எப்பயுமே கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க காசும் நம்ம வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதே போல் தான் இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்டில் எப்படி காசு போடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு லாங் டைம் ஒரு காசு போட்டுட்டு அதை நம்ம பல வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இன்னொன்று ஷார்ட் டைம்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு நாள் ட்ரேடிங் மட்டும்தான். ஒரு நாளில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு அடுத்த நாளில் நம்ம வித்ட்ரா பண்ணிடலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கம்பெனிகள் எல்லாமே இத்தனை பர்சன்டேஜ் நமக்கு இன்றைக்கி டெவலப் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய இப்போ டிசிஎஸ் கம்பெனி இருக்குது. அந்த டிசிஎஸ் கம்பெனி இன்றைக்கி 4% டிசிஎஸ் ஏறும் அப்படின்ட்டு நீங்கள் 100 ரூபா கட்டுறீங்கன்னு வச்சுங்களேன். ஒருவேளை நீங்கள் கட்டின மாரி டிசிஎஸ் 4% இன்றைக்கி ப்ராஃபிட்டை பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கட்டின 100 ரூபாய்க்கு ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு 300 ரூபாயாக உங்கள் கைக்கு வரும். ஆனால் ஒருவேளை அப்படி டிசிஎஸ் 4% ஏறலை, அது கீழே இறங்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கட்டின 100 ரூபா கூட உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது போல் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் காசை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு லாபம் கிடைக்காது. நம்மளுடைய கை காசும் போகிறது தான் மிச்சம். அதனால் இது போல் நாம் பர்சன்டேஜ் இந்த அளவுக்கு இத்தனை பர்சன்டேஜ் ஏறும், அதுக்கு இத்தனை காசு கட்டுறோம், அதுபோல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. கூடவே டெய்லி இன்வெஸ்ட்மெண்ட், நான் இன்றைக்கி போடுறேன் நாளைக்கு வித்ட்ரா பண்ணுறேன் அப்படின்ற இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே உங்களுடைய காசை, உங்கள் கை காசை இழக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மாறா நான் ஃபஸ்ட்டு சொன்ன கதை போல் நமக்கு ஒரு நாட்டுக்கோழி வேணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு தான் நமக்கு லாங் டைம் இருக்குது. அந்த லாங் டைம்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நான் 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த 100 ரூபாயை நான் அடுத்த 10 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ நான் எடுக்கவே கூடாது. அப்படி எடுக்காமல் அந்த 100 ரூபாயை போட்டுட்டு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 100 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபாய் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுவும் நாம் கரெக்டான கம்பெனியை பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். சரி ஓகேப்பா, இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்டில் நான் இப்போ எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி நான் லட்சக்கணக்கில் காசு பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு உகந்த மார்க்கெட்டு தான் ஷேர் மார்க்கெட்டு. சில பேர் ஷேர் மார்க்கெட் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கி அது எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுக்குறது தான் ஷேர் மார்க்கெட் அப்படின்னு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஸோ ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு 50 ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 50 ரூபா நான் இப்போ போய் ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம்பா, டீ சாப்பிட போகிறோம்பா, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். என்னப்பா 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ணலாமா, என்ன சொல்கிற நீ? ஆமாங்க, ஒரு உதாரணத்துக்கு இப்போது சவுத் பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கோடைய ஷேர் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 23 ரூபா தான் இன்னி ரேட்டுக்கு. ஸோ நீங்கள் 50 ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பேங்க்கோடைய 2 ஷேர் நீங்கள் வாங்கலாம்.
ஓ 50 ரூபா வச்சு 2 ஷேர் வாங்கலாமா? ஆமாம், கண்டிப்பாக இதே போல் நல்ல நல்ல கம்பெனிகள் எல்லாமே 100 ரூபாயிலையும் 120 ரூபாயிலையும் 200 ரூபா 300 ரூபா இப்படி நாம் டெய்லி செலவு பண்ணுற காசுலேயே நிறையா ஷேர் இருக்குது. ஸோ ஒரு வேளை நீங்கள் இன்றைக்கி செலவு பண்ணுற ஒரு 200 ரூபாய் சேமிச்சு வைக்கிறீங்கப்பா, நான் இன்றைக்கி அதிகமாக அந்த செலவு பண்ணல, திட்டமாக செலவு பண்ணால் என்கிட்ட ஒரு 200 ரூபா இருக்குது அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா, அந்த 200 ரூபாயை நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, அதே நீங்கள் டெய்லி ஒரு 200 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, பண்ண முடியாது தான், ஒரு வேளை சொல்கிறேன், அப்படி நீங்கள் டெய்லி ஒரு நாளைக்கு 200 ரூபா ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 6000, ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 72,000. அது நீங்கள் 10 வருஷத்துக்கு கணக்கு பண்ணீங்க அப்படின்னா 7,20,000. ஸோ வெறும் ஒரு நாளைக்கு 200 ரூபா நீங்கள் சேவ் பண்ணாலே போதும், உங்களால் 10 வருஷத்தில் 7 லட்சம் முதலீடு மட்டுமே பண்ண முடியும். இந்த ஊர் என்ன விலைன்னு கேளு. அப்புறம் எடுக்கலாம்னே. சரி இந்த தெருவால என்ன விலைன்னு வாங்கிக்கலாம்னே. ஐயோ இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணும்டா. இப்போ நீங்கள் பண்ணீங்கல்ல இந்த 7.2 லட்சம் முதலீடு, அதை வந்து நீங்கள் நல்ல கம்பெனியில் முதலீடு பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு நான் சொன்ன இப்போ சவுத் பேங்கே இருக்குது, அதோடைய காசு பார்த்தீங்க அப்படின்னா 23 ரூபாய் இன்னைக்கு ரேட்டுக்கு. இன்னும் 10 வருஷம் கழிச்சு ஒருவேளை அது நல்ல ப்ராஃபிட் எடுத்துச்சு அப்படின்னா அதே கம்பெனி உங்களுக்கு 100 ரூபா 120 ரூபா ஏன் 200 ரூபாய்க்கு கூட ஒரு ஷேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த சவுத் இந்தியன் பேங்க்கோடைய ஷேரை ஒரு 100 ஷேர் 200 ஷேர் வாங்கிருக்கீங்க அப்படின்னா அந்த ஷேர் எல்லாமே 4 மடங்கு 5 மடங்காக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 7.20 லட்சம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 5 லட்சம் 20 லட்சமாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுவுமே நீங்கள் உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த கம்பெனி இப்போ வந்து பீக்கில் இருக்கும். இப்போ ஒரு உதாரணம் கேட்டிங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வர காரு பைக்கு மோட்டர்ஸ் எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் இவி பைக்கில் மாறப்போகுது. எல்லாமே நம்ம பெட்ரோல் போட தேவையில்ல, மேக்ஸிமம் சார்ஜ் பண்ணால் போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வரப்போகுது. ஸோ நீங்கள் இப்போவே இன்வெஸ்ட் பண்ணும்போது இது போல் எலக்ட்ரானிக் கார் மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனியாக பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒருவேளை அது வந்து டபுள் ஆகிறதுக்கான ட்ரிபிளோ ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இது போல் நிறையா கம்பெனி இருக்குது. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் அவன் சொல்கிறான்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து உங்களுடைய காசை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 100 வாட்டி அந்த கம்பெனியை பற்றி தெரிஞ்சுங்க. அந்த கம்பெனி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, ஃப்யூச்சரில் வளருமா, ஃப்யூச்சரில் ஸ்கோப் இருக்கா, இப்படி எல்லா விஷயத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கற்றுக்கிட்டு ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஷேர் மார்க்கெட் நாலேஜும் வளரும், உங்களுடைய காசு 2 மடங்கும் 3 மடங்கும் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்கும் நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணணும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற காசை குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ நீங்கள் ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணிங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்டை பார்க்கலாம். கூடவே இந்த ஐடியா யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்களுக்கோ இல்லை டெய்லி வேலைக்கு போகிறவங்களுக்கோ, முக்கியமாக டெய்லி குடிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு செட் ஆகும். என்னப்பா சொல்கிற, குடிக்கிறவங்களுக்கு இந்த ஐடியா செட் ஆகுமா? ஆமாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ குடிக்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆஃப் குடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா குவார்ட்டர் 140 150 வச்சுங்க, ஆஃபு 300. எனக்கு எப்படி தெரியுதானே பார்க்குறீங்க? பசங்க கூட போய் குடிச்சிருக்கல, அதெல்லாம் பசங்க இன்னும் உலகிட்டேனே. நிறையா பசங்க கூட போய் ஸ்நாக்ஸ் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். அதனால கண்டிப்பாக எனக்கு அந்த ரேட்டு தெரியும். இவன் தான் எங்கேயோ செமத்தியாக வாங்கியிருக்கான், இங்கே வந்து வேற உணவு வாங்கின மாதிரி அவுத்துறான் பார்த்தியா. அதனால இப்போ ஆஃப் வந்து 300 ரூபா இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் அந்த ஆஃபாக சாப்பிடாம நீங்கள் ஒரு குவார்ட்டரே நமக்கு போதும்பா அப்படின்னு ஒரு குவார்ட்டரோடு நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 150 ரூபா சேவ். இல்லை நீங்கள் குவார்ட்டர் தான் குடிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டிங்கோட கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 75 ரூபா சேவ். இது போல் நீங்கள் டெய்லி குடிக்கிற நபராக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், மறக்காமல் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கும் குடியை கம்மி பண்ண மாதிரி இருக்கும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட மாதிரியே இருக்கும். இதே போல் நீங்கள் ஒரு 4-5 வருஷம் தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய 50-60 வயசில் நீங்கள் யாரையும் நம்ப தேவையில்ல, உங்களுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோவுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்றத உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கூடவே உங்களுக்குன்னு யாராவது ஒரு ஃப்ரெண்டு இது போல் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃப்ரெண்டு இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஃப்ரெண்டு யாராக இருந்தாங்க அப்படின்னா, கூடவே டெய்லி குடிக்கிற ஃப்ரெண்டு யாராக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு எங்களுடைய சேனலை டெய்லி ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது போல் அறிவு சார்ந்த வீடியோவை நாங்கள் கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருப்போம். அன்டில் அது வரைக்கும் பாய்.